அரசு பணிகளில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் 60 வயசில் ஓய்வு கொடுக்குது அரசாங்கம். இதே மாதிரி அரசியல்லையும் 60 வயசுக்கு அப்புறம் ஓய்வு கொடுக்கணும். இளைஞர்களுக்கு வழி விடணுங்க. நீங்களே அரசியலில் தொங்கிக்கிட்டே கோடிக்கணக்காக சம்பாத்தி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இளைஞர்கள்லாம் என்ன செய்வாங்க? அவங்களாவது வந்து நாட்டுக்கு நல்லது செய்யட்டும். நீங்கள் மாற்றி மாற்றி 80 வயசு ஆனால் கூட நீங்கள் கோடி கோடியாக சேர்த்துக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்கு சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க? அதை அணிவிக்கிறதுக்கு யார் இருக்க போகிறா? ஏன் இப்படி சேர்க்குறீங்க அப்படின்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நான் பேசலை. இளைஞர்களுக்கு வழி விடுங்க, ஓய்வு விடுங்க. 60 வயசில் ஓய்வு எடுத்துருங்க. உங்கள் வெளிநாடுகளுக்கு போங்க, உல்லாசமாக இருங்க, சேர்த்த பணத்தை செலவழிங்க. செலவழிக்காமல் போய் என்ன செய்ய போகிறீங்க? செலவழிங்க சார், சேர்த்த பணத்தை செலவழிங்க. உங்கள் வாரிசுகள் இருந்தால் இறக்கி விட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் எதுக்கு வேலை பார்த்துட்டே இருக்கீங்க பாவம் முடியாமல் அப்படின்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகளுக்கு மட்டும் பொருந்தும். அரசு அதிகாரி தான் ஓய்வு போட்டுருவாங்களே. அடுத்த வேலை வரேன்.